ஏழை பிள்ளைகளின் கல்வி மேம்பாட்டிற்காக நமது ஹெவன் டிவி நடத்தும் சென்னை ஹார்வெஸ்ட். இடம் BKN கேம்பஸ், ரித்தட்டன் ரோட், தேட்லேண்ட், புரசைவாக்கம், சென்னை 7. நாள் 31/10/2024 வியாழக்கிழமை. அரசு விடுமுறை நாள். நேரம் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை. பல்வகை உணவுப் பொருட்கள், வசன போர்டுகள், புத்தகங்கள், கலை பொருட்கள், மின்னணு பொருட்கள், குலுக்கல் பரிசுகள், ஆயத்த ஆடைகள், ஸ்கூல் பேக்ஸ், சிறுவர் விளையாட்டுகள், நேபாள் சேவை மையம், இன்னும் பல. நீங்கள் வாங்கி உட்கொள்ளும் அனைத்து பொருட்களின் வருமானங்களும் ஏழை பிள்ளைகளின் கல்விக்காகவே பயன்படுத்தப்படும். ஹெவன் டிவிக்கான குழு மற்றும் தனி பாடல்கள் அக்டோபர் 31 வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை அதே வளாகத்தில் ரெக்கார்டிங் நடைபெறும். ஒளிப்பதிவு செய்யப்படும் அனைத்து பாடல்களும் முன்னறிவிப்புடன் 10 முறை ஹெவன் டிவியில் ஒளிபரப்பாகும். உங்கள் வரவை ஆவலோடு எதிர்பார்க்கும் சகோதரர் மேத்யூ மற்றும் ஹெவன் டிவி குடும்பத்தார். தொடர்புக்கு 8973388844 9715788844.